வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் S.V.V ஆடியோஸ் தமிழ். நம்ம சேனலில் வந்து புதுசாக ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது என்ன பிளேலிஸ்ட்னால், நம்ம வந்து ஸ்பீக்கர், காருக்கு யூஸ் பண்ணுற சப்வூஃப் எல்லாம் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 inch சப்வூஃபர் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம அன்பாக்சிங்க்கு தான் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணிக்க நண்பர்களே. தொடர்ந்து பிளேலிஸ்ட்டில் வீடியோ வந்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அந்த சப்வூஃபர். இப்போ இந்த சப்வூஃபரை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இந்த சப்வூஃபர் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டோன். இந்த சப்வூஃபர் அன்பாக்ஸ் பண்ணிட்டு நான் மீதி என்ன இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ இப்போ பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த சப்வூஃபரை வந்து அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இதுதான் அந்த சப்வூஃபர். நம்ம இப்போ அந்த சப்வூஃபரில் வந்து நல்லா ஒரு பேக்கிங் பண்ணிக்காங்க. அந்த பேக்கிங்கை பிரிச்சுக்குவோம். இந்த சப்வூஃபர் பிராண்டு பார்த்தீங்கன்னா இன்டோன்கிற பிராண்டு. இதோட மாடல், சப்வூஃபரோட மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா IT12300. இதுதான் இந்த சப்வூஃபரோட மாடல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சப்வூஃபர் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இந்த சப்வூஃபரோட மேக்ஸிமம் வாட்ஸ் என்னது, ஹை வாட்ஸ் என்னது, இதெல்லாம் இப்போ பார்ப்போம். இந்த சப்வூஃபரோட வாட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வாட்ஸ் 200, ஹை வாட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 400க்கு மேலே யூஸ் பண்ணலாம். ஒன்றும் இதெல்லாம் பிரச்சனை. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குது. இதில் இன்னும் நிறையா ஒயிட் கலர், இதில் அடுத்த கலர்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்குது. வேறு என்ன கலர், ப்ளூ இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த சப்வூஃபரோட வெயிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 kg. சப்வூஃபரோட கோன் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பான்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரப்பரில் தான் கொடுத்துருக்காங்க. காயில் வைண்டிங்க்கு போதுங்க பார்த்தீங்களா, இதுவுமே நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் காப்பரில் கொடுக்கல. 90 சப்வூஃபர் மாதிரி தான் இருக்குது. 90க்கு எடுத்துனா இது நல்லாயிருக்கும். எஃபெக்ட் பார்க்கலாம், எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். எஃபெக்டும் இன்னும் நல்லாயிருக்கு. 90க்கு எடுத்துனா இது யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்குன்னு பிரச்சனை இல்லை. நான் இந்த சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கஸ்டமருக்கு போட்டு கொடுத்துட்டேன். நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் லோ பட்ஜெட்டாக இது யூஸ் பண்ணணும், கொஞ்சம் நல்லா ஹெவியாக யூஸ் பண்ணால் இந்த சப்வூஃபர் இருக்குது, நல்லாயிருக்கு. மேக்னெட்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் மேக்னெட் தான் போட்டிருக்காங்க. இதுலேயே டபுள் மேக்னெட் இருக்குது. இந்த சப்வூஃபர் வந்து 8 inch ஹெவி மேக்னெட் வருங்களா, சாம்கானில் வரும். நம்ம இது காருக்கு டியூப்லாம் போட்டிருப்போம், அதுக்கு ஈக்குவலாக இது இருக்கும். அதுக்கு வர்ற மேக்னெட்டு காயில் தான் இதுக்கும் வந்திருக்கு. பாடி மட்டும் இது 12 inch இது மேக்னெட் ரெண்டுக்கும் ஒரே சைஸ் தான் வருது. 8 inch ஹெவி மேக்னெட் சாம்கானோடது. இப்போ இந்த சப்வூஃபருக்கு யூஸ் பண்ணுற பாக்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாக்ஸே ஒரு 2க்கு 1.25 இருக்கும் பாக்ஸு. நல்லா பெரிய பாக்ஸு. நம்ம வந்து இந்த சப்வூஃபரை வந்து இப்போ நம்ம அசம்பிள் பண்ணியிருக்க ஆம்பில் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அதோட டெஸ்டிங் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நண்பர்களே நம்ம இதோட டெஸ்டிங் வீடியோ பார்க்கலாம். ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே, அப்படின்னா தான் டெஸ்டிங் வீடியோ ஓரளவுக்குனாச்சும் உங்களுக்கு நல்லா கிளியராக இருக்கும். நண்பர்களே இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நண்பர்களாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாதி நண்பர்கள் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீடியோ போடுற எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இதே போல் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். நான் எங்கள் என்றென்றும் அன்புடன் SVVaudiostamil. பாட்டு தான் Check the mic and make sure it sound right, boys.